ஃப்ரெண்ட்ஸ், டே 8 நாங்கள் கிளம்பியாச்சு. சொன்ன மாதிரியே இன்றைக்கும் நம்ம மழையில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் எங்களுக்கு மழை ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், எங்கள் ரெசார்ட்லேருந்து கீழே வந்த உடனே சூப்பரான ஒரு வாட்டர் ஃபால்ஸு. அப்படி நின்றோமா, பார்த்து ஃபோட்டோ எடுத்தோமா, ரசித்தோமா, அப்படியே என்ஜாய் பண்ணோமா அப்படின்னு இருக்கும். சூப்பராக இருந்தது வாட்டர் ஃபால்ஸு. அந்த மழையிலையும் நின்று ஒரு செம்ம அட்டகாசமான ஒரு ஸ்பாட்டு முடித்து அப்படியே கிளம்பிட்டோம். சைட்லலாம் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீ எஸ்டேட் தான். அதை தாண்டி தான் போயிட்டுருக்கோம். இன்னும் ஒன்று பாவம், கொஞ்சம் டிரைவர் அண்ணன் தான் மழையிலே ஓட்டிகிட்ருக்காரு என் கூட. ஸோ இருந்தாலும் ஒரு வெக்கேஷன் போது நம்ம இதெல்லாம் பார்க்கக்கூடாதுல்ல. ஸோ போயிட்டே இருக்கோம். 2 சைடும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட் தான், நடுவில் ரோடு. ஸோ இப்போ நாங்கள் ரெசார்ட்லேருந்து டுவர்ட்ஸ் இரவிக்குளம் நேஷ்னல் பார்க் அதுக்கு போயிட்டுருக்கோம். சரிங்களா? இன்றைக்கி வந்து நாங்கள் வேறு எங்கேயும் போகல. அது முடிச்சுட்டு ஒரு டீ எஸ்டேட் இருக்குது, அது மட்டும்தான். ஸோ அந்த ஸ்பாட்டுக்கு வந்து போகிறதுக்குள்ளே நாங்கள் ரொம்ப எப்படி சொல்லுது, நனைஞ்சே போயிட்டுருக்கோம். பாருங்கள், கிட்ட வந்துட்டோம். ஸோ உள்ளே நுழைய போகிறோம். இங்கே சைடில் குடை விற்றுட்ருக்காங்களே, அவங்கக்கிட்ட மட்டும் தயவுசெய்து குடை வாங்கிடாதீங்க. நாங்கள் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அவ்வளோதான். அங்கேருந்து அவங்களுக்கு இருக்க பஸ்ஸு தான் நாங்கள் போக முடியும். ஸோ எங்களோட அண்ணா வந்து பார்க் பண்ணிட்டார் காரை அங்கே பார்க்கிங் ஸ்லாட்டில். ஸோ அங்கேருந்து நாங்கள் அவங்களோட பஸ் இருக்குல்ல, அதெல்லாம் போவோம். ஸோ அப்படியே சைடில் ஃபுல் அண்ட் ஃபுல் டீ எஸ்டேட். இங்கே வந்து மெயினாக நாங்கள் போகிறது வந்து இங்கே ஒரு விதமான ஆடு, சரிங்களா? அந்த ஆடு பார்க்க தான் மோஸ்ட்லி இங்கே எல்லாமே போவாங்க. அந்த ஆடு எப்படின்னா வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்பீஷியஸ். அது நார்மலாக இருக்க ஆடு இல்லாமல் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் அந்த பார்க்கே உருவாக்குனாங்க. அதுதான் வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன். அது இந்த ஆட்டை பாதுகாக்கிறதுக்காகவே இந்த வந்து உருவாக்குனாங்க. பாருங்கள், போகும்போது இன்னொரு வாட்டர் ஃபால்ஸு எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா? அந்த நேச்சரோடு நம்ம கலந்து போகிறது. பாருங்கள், எங்களோட வேன் போயிட்டுருக்கு. ஜக்கன்னு போயிட்டு ஃபஸ்ட்டு இந்த பார்க் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸ் ரூம் மாரி இருந்தது. அதுக்குள்ளே அதோட டெஃபினேஷன்லாம் போட்டிருந்தாங்க, என்னென்ன இருக்குது இந்த காட்டில். என்ன மழைனால எங்களால் ஃபுல்லாக போய் பார்க்க முடியல, ரொம்ப மழை. நாங்கள் குடை எடுத்துகிட்டு போனாலும் வேஸ்ட்டு தான். நான் கையில் வச்சுருக்க குடை பார்த்திங்களா, அது 2 நிமிஷத்தில் அப்படியே இந்த காற்றுல தூக்கி அடிச்சிடுச்சு. அந்த குடையெல்லாம் வாங்கிடாதீங்க அவங்கக்கிட்ட தயவுசெய்து. நீங்கள் வீட்டிலேருந்து நல்ல குடையை எடுத்துகிட்டு போங்க, இந்த மழை சீசனில் போகிறதா இருந்தால், சரிங்களா? பாருங்கள், அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒன்றுக்கும் ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க. அப்படியே சூப்பராக அது படிச்சுட்டு அப்படியே வெளில வந்தோம். வெளில வந்து நேரம் பார்த்தாலும் பேஞ்ச மணியுமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை. அப்படியே தலைவசோட டைலாக் தான் மைண்டில் வச்சு. பட் இருந்தாலும் நாங்கள் வந்து மழையை பழிக்கக்கூடாது. மழைன்றது ஒரு சூப்பரான விஷயம். அது இல்லைனா நம்மளால் வாழ முடியாது. அப்படி அந்த மழை கூட அப்படியே பழகிட்டு நாங்கள் அப்படியே மேலே ஏறி போனோம். சூப்பராக பாருங்கள். அது வந்து எப்படி சொல்லுது, ஒரு சின்ன ஒரு ட்ரெக்கிங் தான். அது நடந்தால் போக முடியும். அங்கே பேட்ரி கார்லாம் இருக்குது, பட் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணல. அது வந்து எப்படி சொல்கிறது, அது நல்லா இருக்காது. பேட்ரி காரில் நீங்கள் போயிட்டு திருப்பி அதில் வர்றது வந்து ஃபேரும் கொஞ்சம் கூட. அது இல்லாமல் உங்களால் அந்த எப்படி சொல்கிறது, நின்று உங்களால் பார்க்க முடியாது. இப்போ நாங்கள் நடந்து அப்படியே போகும்போது நீங்கள் சைடில் இருந்து நிறையா ஸ்பாட்டு, நிறையா நின்றுக்கு ஃபோட்டோ எடுக்கிறது, நிறையா விஷயம் நீங்கள் பார்த்துட்டு போகலாம். பாருங்கள், மேலே வந்து ஒரு சின்ன ஒரு சில்வர்ஸ் எப்படி சொல்கிறது, ஒரு ட்ராப் மாரி வந்து பாருங்கள். அது ஒரு வாட்டர் ஃபால்ஸ். அது அப்படியே கீழே வரையும் போகுது. இந்த ராக் மேலே தான் அந்த ஆடு வந்து எப்படி சொல்கிறது, உங்கள் வெர்டிக்கலாக அந்த ஆடு ஏறும். ஸோ அதுதான் ஆக்சுவலாக பார்க்கறதுக்கு அந்த அட்ராக்ஷனே. பட் இந்த வாட்டி இல்லை, எங்களால் போக முடியல இந்த மழைன்றால. பாருங்கள், நான் சொன்ன மாரி இந்த வாட்டர் ஃபால்ஸ் பாருங்கள், ஒரு சில்வர் லைன் மாரி வருது. சூப்பரான ஒரு இடம். இந்த மேலெலாம் போகிறதுக்கு ஆசைப்பட்டோம். ஆனால் மழை ஆசைப்படலை, எங்களை துரத்தி விட்டுருச்சு. கீழே வந்துட்டோம். ஸோ இரவிக்கெல்லாம் முடிச்சுட்டு கீழே ரிட்டன் வரும்போது டீ மியூசியம், சரிங்களா? இவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மெயின்லி அவங்களோட டீ எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்கன்றது, அப்புறம் டீயோட பெனிஃபிட்ஸ் என்னன்றது, அதேமாரி என்ன வகையான குவாலிட்டி அந்த டீக்கு இருக்குன்றது, அந்த
சார் என்ன சொல்கிறாருன்னா, அந்த க்ரீன் டீயை வந்து நம்ம எப்படி குடிக்கிறோம் அப்படின்றது, நம்ம ஜென்ரலாக டிப் பண்ணி குடிப்போம்ல அந்த தண்ணியில், அதெல்லாம் வந்து ஒரு கரெக்டான வழி கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த க்ரீன் டீ வந்து குடிக்கிறதுக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதுதான் அவர் சொல்லிகிட்ருக்காரு. பாருங்கள், அவர் சொல்கிறதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, ஆல்மோஸ்ட் ஒரு 1/2 hour செஷன் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ நாங்கள் அதே மாதிரி தான் க்ரீன் டீ வாங்கிட்டு வந்து நாங்கள் வந்து டெய்லி குடிச்சிட்ருக்கோம். அதோட பெனிஃபிட்ஸ்லாம் தெரிஞ்சு அது எப்படி குடிக்கணுமோ அது கரெக்டாக குடிக்கிறோம். உங்களோட பாடியோட மெட்டபாலிசம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அது எப்படி சொல்கிறது, நாங்கள் வந்து இப்படி கண்கூட பார்த்தோம், அது ஃபீல் பண்ணுறோம். சரிங்களா, அங்கே போனால் அந்த டீ மியூசியம் போங்க கண்டிப்பாக. பாருங்கள், ஹவு டு மேக் டீ, எப்படி டீ போட்டு நம்ம குடிக்கணுன்றதே அவங்க சொல்கிறாங்க. நம்ம வந்து எப்படி சொல்கிறது, போட்டோமா குடிச்சோமான்னு இருக்கும். பட் அப்படிலாம் குடிக்கக்கூடாது, இது மாதிரி தான் நீங்கள் டீ குடிக்கணும் அப்படின்றாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த பொறுமையாக அதை பார்த்துட்டு நீங்கள் அதுமாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இங்கே டீ ப்ரிப்பேர் பண்ணுறது மட்டும் இல்லை, அந்த ப்ரிப்பேர் பண்ண டீ அவங்க சேலும் பண்ணுறாங்க. அதாவது ஒரிஜினல் குவாலிட்டி, ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டி, 3 குவாலிட்டி சரி வச்சுருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ரேட். இந்த க்ரீன் டீலாம் ஃபஸ்ட் குவாலிட்டி நல்லா காஸ்ட்லியாக இருக்கும். ஏன்னா அவங்களே சொல்லுவாங்க, இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீ, இதோட பெனிஃபிட்ஸு அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், அந்த ப்ராசஸ் பண்ண டீ, இந்த டஸ்ட் டீலாம் இருக்குல்ல, அதோட டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு டீயோட எப்படி இருக்கு, அந்த குவாலிட்டி எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ அதுதான் வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், நான் சொன்ன மாதிரி அவங்க ஃபேக்ட்ரி அவுட்லெட் வச்சுருக்காங்க. சரிங்களா, அவங்க விற்கிறாங்க, எல்லா டீ விற்கிறாங்க. அது இல்லாமல் உள்ள ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பேண்ட்ரி மாதிரி இருக்குது. அதில் வந்து அவங்க டீ ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க, ஸ்நாக்ஸ் அதெல்லாம் கொடுக்குறாங்க. ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.